ஹாய் ஹலோ வெல்கம் டு ஏஎம் கோவடி யூடியூப் சேனல். என் பேர் துரை. நம்ம இப்போ டாப் லோட் வாஷிங் மிஷின் ஸ்டாண்டு தான் பார்க்க போகிறோம். அதுவும் அட்ஜஸ்டபிள் ஸ்டாண்டு. வாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த டாப் லோட் வாஷிங் மிஷின் அட்ஜஸ்டபிள் ஸ்டாண்டு. இதுதான் அந்த டாப் லோட் வாஷிங் மிஷின் அட்ஜஸ்டபிள் ஸ்டாண்டு. லெக் இருக்கும், அதுவும் வழுக்காத மாதிரி புஷ்ஷெலாம் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீல் இருக்கும், ஏன்னா மூவ் பண்ணுறதுனா மூவ் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள். இந்த இடத்துல ஒரு சின்ன நாப் மாதிரி இருக்கும். இது நம்ம 4 சைடு இருக்கும். 4 சைடு அப்படி லூஸ் பண்ணிட்டிங்கன்னா இதை எவ்வளோ வேணாலும் அகலப்படுத்திக்கலாம், அதே டைமில் கம்மியாகவும் ஆக்கிக்கலாம். இப்போ எப்படி பண்ணணுன்றத பாருங்கள். 4 சைடு அகலம் போட்டுனா கொஞ்சம் பெருசாகவும் வந்துடும். நம்ம தனித்தனியாக கூட கழட்டி யூஸ் பண்ணுறது கழட்டிக்கலாம். கழட்டிட்டு கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு கூட நம்ம கரெக்டாக லாக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது அட்ஜஸ்டபிள். இது 4 சைடும் மல்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். லெக் இருக்கும், அதுவும் வழுக்காத மாதிரி புஷ்ஷெலாம் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீல் இருக்கும், ஏன்னா மூவ் பண்ணுறதுனா மூவ் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள். இந்த இடத்துல ஒரு சின்ன நாப் மாதிரி இருக்கும். இது நம்ம 4 சைடு இருக்கும். 4 சைடு அப்படி லூஸ் பண்ணிட்டிங்கன்னா இதை எவ்வளோ வேணாலும் அகலப்படுத்திக்கலாம், அதே டைமில் கம்மியாகவும் ஆக்கிக்கலாம். இப்போ எப்படி பண்ணணுன்றத பாருங்கள். 4 சைடு அகலம் போட்டுனா கொஞ்சம் பெருசாகவும் வந்துடும். நம்ம தனித்தனியாக கூட கழட்டி யூஸ் பண்ணுறது கழட்டிக்கலாம். கழட்டிட்டு கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு கூட நம்ம கரெக்டாக லாக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது அட்ஜஸ்டபிள். இது 4 சைடும் மல்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.